தமிழ் டெக் வள்ளிமலை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு புதுசாக வீடியோ பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிசி ஃபேன். நம்மளுக்கு பவர் கட் ஆயிடுச்சுன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 hours வந்து பேக்கப் வரும். இந்த டிசி ஃபேன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன ப்ராப்ளம்னா சார்ஜ் ஆக மாட்டேங்குது, ப்ளஸ் வந்து டைரெக்டாக ஏசி பவரில் வந்துச்சுனாலும் ரன் ஆக மாட்டேங்குது. அதான் ப்ராப்ளமு. பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் ஒர்க் ஆகலை, எதுவுமே ஒர்க் ஆகலை. இந்த லைட் மட்டும், எமர்ஜென்சி லைட் மட்டும் ஆன் ஆஃப் ஆகுது. ஓகேங்களா, அதுவும் சுவிட்சு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. பவர் கனெக்ட் பண்ணியிருக்கு, இந்த எல்இடி மட்டும்தான் ஒர்க் ஆகுது. இப்போ வந்து பவர் ரிமூவ் பண்ணிடலாம். பவர் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி பேக்கப்பும் சுத்தமாக கிடையாது, எதுவுமே ஒர்க் ஆகலை. ஓகேங்களா, ஆனால் பேட்ரி உள்ளுக்குள்ளார இருக்குது, ஆனால் வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகலை. இப்போ வந்து இது எப்படி ரெடி பண்ணுறது, வீட்டிலே ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரூலாம் வந்து அன்ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஸ்க்ரூவும் அன்ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இது ரிமூவ் பண்ணிக்கலாம். பேட்ரி பார்த்தீங்கன்னா பேட்டரியும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேட்ரி 6 ஆம்பியர் ஹவர் பேட்ரி, சாரி 6 வோல்ட்டு 4 ஆம்பியர் ஹவர் பேட்ரி. இது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினலுக்கு வந்து ரெட்டும், பிளாக் டெர்மினலுக்கு வந்து நெகட்டிவ் டெர்மினலுக்கு வந்து பிளாக்கும் ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ரி வந்து நம்மளுக்கு சார்ஜ் பண்ணாலும், எவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணாலும் வந்து நம்மளுக்கு சுத்தமாக வந்து சார்ஜ் நிற்கல. இப்போ வந்து இந்த பேட்டரியோட வோல்டேஜும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம், பேட்ரி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கான்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் வந்து ஒரு 20 வோல்ட் செட் பண்ணிக்கோங்க, டிசி. ஓகேங்களா, பாசிட்டிவ் டெர்மினலில் பாசிட்டிவ்லையும், நெகட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ்லையும் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை மணி நேரம் சார்ஜ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா 1.9 வோல்ட்டு தான் வந்து காட்டுது. அதே மாதிரி ஒரு சில ஃபால்ட் பேட்டரி வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம் சுத்தமாக சார்ஜ் ஆகலைன்னா, இப்படி ஷேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார வந்து சத்தம் கேட்குது. ஸோ இப்போ என்னென்னா உள்ளுக்குள்ளார பிளேட் வந்து லெட் ஆசிட் பிளேட் வந்து டேமேஜ் ஆகிட்டுருக்கு. இது வந்து வேஸ்ட்டு தான் இந்த பேட்ரி. இதே ஆம்ஸ் ரேட்டிங் வந்து நம்ம புது பேட்ரி வாங்கி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு ஆன் ஆகலை, அது என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுவும் ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா 3 போர்டு இருக்குது. ஒன்று எஸ்எம்பிஎஸ் போர்டு, இன்னொன்று வந்து கண்ட்ரோல் போர்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த எல்இடியோட பிசிபி போர்டு. ஓகேங்களா, இந்த எஸ்எம்பிஎஸ் என்ன பண்ணணும்னா 230 வோல்ட் ஏசி இன்புட்டை 6 வோல்ட் டிசி அவுட்புட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அந்த கன்வெர்ட் பண்ண அவுட்புட் வந்து இந்த போர்டுக்கு கொடுத்து இதிலேருந்து கண்ட்ரோல் பண்ணி சுவிட்ச் கண்ட்ரோல் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து பேட்டரியும் சார்ஜிங் பாயிண்ட், இது பாசிட்டிவ் நெகட்டிவ், ப்ளஸ் வந்து எல்இடிக்கும் வந்து இந்த போர்ட்லேருந்து இதில் கனெக்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து இந்த போர்டு வந்து நம்ம செக் பண்ணணும். இந்த போர்டில் தான் வந்து நமக்கு ப்ராப்ளமு. என்ன ப்ராப்ளம் செக் பண்ணலாம் வாங்க. இந்த போர்டில் வந்து ஸ்க்ரூ வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அன்ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஒரு லைட்டுன்ற ஒரு சுவிட்ச் மட்டும்தான் ஒர்க் ஆகுது, மற்ற சுவிட்ச் எதுவுமே வந்து ஒர்க் ஆகலை. இந்த சுவிட்ச் என்ன சுவிட்ச் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த புஷ் பட்டன் பார்த்தீங்கன்னா NO, காமனாக யூஸ் பண்ணுற புஷ் பட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம NO தான். இது மாதிரி இருக்கும். இங்கே இன்புட் சிக்னல் கொடுத்தோன்னா இங்கே அவுட்புட். ஓகேங்களா, இது ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கே டச் ஆகும்போது இது வழியாக இப்படி கரண்ட் ஃப்ளோ ஆகும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 பின் இருக்குது இந்த சுவிட்சு புஷ் பட்டனில். ஓகேங்களா, அதுவும்
இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது நார்மல் புஷ் பட்டன். இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா மட்டும் இங்கேருந்து இது வழியா காண்டாக்ட் ஆகும். ஓகேங்களா? இது இப்போ நம்ம இதில் உள்ளுக்குள்ளார இருக்க சுவிட்ச் பார்த்தீங்கன்னா 4 டெர்மினல் இருக்குது. இப்படி இப்படி 4 டெர்மினல் இருக்குது. இது ரெண்டுத்தையும் 2 டெர்மினல் வந்து ஷார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு டெர்மினல் இந்த பக்கமும் ஒரு டெர்மினல் இந்த பக்கமும் சால்விங் பண்ணால் போதுமானது. இப்போ வந்து இந்த சுவிட்சை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் வந்து கண்டினியூட்டி மோட் இங்கே இருக்கும். பஸர் மோடுன்னு சொல்லுவாங்க, கண்டினியூட்டி மோடுன்னு சொல்லுவாங்க. அதில் வச்சுக்கலாம். மல்டிமீட்டர் வந்து வச்சிங்கன்னா சவுண்டு வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருப்பிக்கலாம். இந்த சுவிட்ச் இப்போ பார்த்தீங்கன்னா 4 டெர்மினல் இருக்குது அந்த சுவிட்சோடது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 2 டெர்மினலுக்கும் கனெக்டிவ் வருது, இந்த 2 டெர்மினலுக்கும் கனெக்டிவ் வருது. ஓகேங்களா? இப்போ இதுக்கும் இதுக்கும் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணால் வந்து நம்மளுக்கு வந்து கனெக்டிவ் அடிக்கணும். ஆனால் ப்ரெஸ் பண்ணும்போது வந்து கனெக்டிவ் வரல. அதே மாதிரி இந்த சுவிட்சும் செக் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணும்போது வந்து வேல்யூ தான் வருது. இது வேல்யூ வந்துச்சுன்னா நம்மளுக்கு சுவிட்ச் வந்து நாட் ஓகே. என்னன்னா நம்மளுக்கு கன்னிட்டி வரணும், 0 0 அது மாதிரி வந்து பஸரும் அடிக்கும் சுவிட்ச் நல்லா இருந்ததுன்னா. இப்போ வந்து குட் ஒன் வந்து புது சுவிட்ச் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இதுதான் புது சுவிட்சு. இதில் பார்த்தீங்கன்னா 4 பின் இருக்கு இல்லைங்களா? 4 பின் இருக்கு. இந்த 2 பின்னும் வந்து ஒரு பின்னு, இந்த ரெண்டும் வந்து ஒரு பின். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுத்துக்கும் வந்து கன்னிட்டி வராது, இந்த 2 பின்னுக்கும் வந்து கன்னிட்டி வராது. இது நம்ம எதனா ஒன் சைடு யூஸ் பண்ணால் போதும். இந்த பின் ஒன்று, இந்த பின் ஒன்றும். இப்போ வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சுவிட்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டிமீட்டர் இல்லை, அப்போ வந்து நம்ம சுவிட்சை அதில் கனெக்ட் பண்ணால் எந்த டைரெக்ஷன்னா இங்கே சென்டரில் வந்து இது கோடு மாதிரி இருக்குது தெரியுங்களா? இது இந்த ரெண்டும் வந்து இது கனெக்டிவிட்டி இருக்கும், இந்த ரெண்டும் கனெக்டிவிட்டி இருக்கும். அதை வச்சு பார்த்துக்கலாம். இப்போ வந்து சுவிட்சை வந்து ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். வச்சாச்சு, எந்த வித கனெக்டிவும் வரல. இப்போ ப்ரெஸ் பண்ணுற பாருங்க, இப்போ கன்னிட்டி வருது. விட்டால் வந்து நம்மளுக்கு கன்னிட்டி போயிடுது. ஓகேங்களா? இந்த சுவிட்சு வந்து புது சுவிட்சு. இப்போ வந்து அந்த சுவிட்சை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இந்த 4 சுவிட்சுமே வந்து இப்போ லைட்டுன்ற சுவிட்சு மட்டும் நமக்கு ஒர்க் ஆகுது. ஆனால் அந்த சுவிட்சு தவிர்த்து மற்ற 3 சுவிட்சும் மாற்றணும்னா இந்த சுவிட்சும் கூடிய சீக்கிரத்தில் வந்து ப்ராப்ளம் வரும். அதனால 4 சுவிட்சுமே ஒரே டைமில் வந்து நம்ம மாற்றிடலாம். அதே மாதிரி இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சு வந்து எந்த இதில் கனெக்ட் ஆகிருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் கன்னிட்டி அடிக்குது, இது ரெண்டும் கன்னிட்டி அடிக்குது. இதே டைரெக்ஷன் தான் வந்து நம்ம போடணும். மாற்றி போட்டனால வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். எப்பவுமே வந்து புஷ் பட்டன் ஷார்ட்லேயே இருக்கும், அப்போ வந்து ஒர்க் ஆகாது. நமக்கு எல்லா சுவிட்சுமே வந்து ஷார்ட் இருக்கும்போது அது கன்ஃபியூஸ் ஆகும். ஓகே, இப்போ வந்து சுவிட்சை வந்து நம்ம டீசால்டிங் பண்ணி எடுத்துகிட்டு புது சுவிட்ச் வந்து போட போகிறோம். ஓகே, சுவிட்சை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ரிமூவ் ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா சுவிட்சுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் 2 சுவிட்ச் இருக்குது.
எப்போவுமே வந்து நீங்கள் இது மாதிரி சுவிட்சு ஒரு 5-6 சுவிட்சு யூஸ் பண்ணும்போது ஒரு சுவிட்ச் மட்டும் ஃபால்ட் ஆகுதுனாலும் நீங்கள் எல்லா சுவிட்சுமே வந்து மாற்றிடுங்க. ஏன்னா அந்த சுவிட்சோட லைஃப் டைம் வந்து நம்மளுக்கு முடிஞ்சிட்ருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த ஒரு சுவிட்சு மட்டும் மாற்றினா அடுத்த கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சுவிட்சு எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபால்ட் ஆகும் ஒன் பை ஒன்னாக. இப்போ பார்த்திங்கன்னா 4 சுவிட்சும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ புது சுவிட்ச் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். புது சுவிட்சு இது இருக்குது. இது வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி சால்விங் பண்ணணும். ஓகே, இப்போ புது சுவிட்சு பார்த்தீங்கன்னா டைரெக்ஷன் வந்து இந்த இந்த இதில் இந்த கோடு சென்டர் கோடு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வரணும். ஆல்ரெடி நம்ம செக் பண்ணது தான். இதில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து சால்விங் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து சால்விங் பண்ணியாச்சு. இதில் வந்து லெட் இன்னும் கொஞ்சம் வச்சு சால்வ் பண்ணணும். இதே மாதிரி வந்து நம்மளுக்கு எல்லா சுவிட்சுமே வந்து சால்விங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 சுவிட்சுமே வந்து நம்ம புது சுவிட்ச் போட்டு சால்விங் பண்ணியாச்சு. ஓகேங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் லெட் வச்சும் வந்து பக்காவாக சால்விங் பண்ணியாச்சு. இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம டைரெக்ஷனை வந்து செக் பண்ணி தான் போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். ஓகேங்களா, எந்த டைரெக்ஷன் சொல்லிட்டு எல்லா சுவிட்சுமே. ஓகே, இந்த டைரெக்ஷன் தான் இந்த சுவிட்சு. இது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா புஷ் பட்டன் வந்து ஆன் பண்ணி காட்டுறேன் சால்விங் பண்ணிவிட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டோன்னா வந்து கன்னிட்டி வராது, ப்ரெஸ் பண்ணோன்னா வந்து 0 அந்த வேல்யூ வரும். விட்டோன்னா போய்டும். ஓகேங்களா, ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் கன்னிட்டி பஸ்ஸர் அடிக்கும். இப்போ வந்து சுவிட்ச் எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ வந்து பவர் ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம் வாங்க. போர்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபேன் வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இந்த பேட்டரி டெர்மினல் வந்து இந்த ஹோல்ஸை ஏற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பேட்டரியை வந்து கனெக்ட் பண்ணி வச்சிடலாம். நம்மளுக்கு பேட்ரி பேக்கப் வந்து நமக்கு தேவை அப்படின்னா பேட்ரி வந்து கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணால் தான் வந்து சார்ஜ் ஆகிட்டு பவர் இல்லாதப்போ வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். கனெக்ட் பண்ணும்போது இந்த பாசிட்டிவ் வந்து இந்த பாசிட்டிவ் பேட்டரியோட பாசிட்டிவ்லையும் நெகட்டிவ் டெர்மினல் வந்து பேட்டரியோட பிளாக் கலர் இந்த நெகட்டிவ் டெர்மினல்லையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து உள்ளுக்குள்ளே இருக்க வந்து கண்ட்ரோல் போர்டு வந்து பேர்ன் ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். அந்த போர்டே வந்து ஐசிலாம் எரிஞ்சிடும். அதனால் பார்த்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ரி இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேட்ரி ஃபுல் டெட்டு. அதனால் வந்து பேட்டரியில் ரன் ஆகாது. நம்ம ஏசி 230 வோல்ட் இன்புட் கொடுத்து ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ வந்து பவர் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஓகே, பவர் கனெக்ட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் காட்டுது, லைட் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகுது, ஃபேன் வந்து ஆன் பண்ணுறோம். ஃபேன் பார்த்தீங்கன்னா ஆன் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் 3 மோடு இருக்குது, லோ, ஹை, மீடியம். இது வந்து லோ மோடு, இது வந்து ஹை மோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது பண்ணுற டெக் வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வலிமலை சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.